Hi friends, welcome to Little Chef Kitchen. இன்னைக்கு சீலா மீன் ஃப்ரை எப்படி செய்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம மீனை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அதோட நல்லா உடம்பு பகுதியில் கத்தியை வச்சு நல்லா கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் அதுக்குள்ளே மசாலா நல்லா ஊறும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம், 10 பல் பூண்டை நம்ம தோல் வச்சுட்டு சேர்த்துக்கலாம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம், இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கம்மியாக தண்ணியை ஊற்றி நம்ம இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம இந்த மீனில் நல்லா தடவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கீறின இடத்துலலாம் அந்த பேஸ்ட்டு உள்ளே போகிற அளவுக்கு நம்ம இது தடவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தடவிக்கலாம் 2 பக்கமும். அப்போ தான் சாப்பிடும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அந்த பேஸ்ட் வச்சு தடவிக்கலாம். இப்போ இது எல்லாமே தடவி எடுத்தாச்சு, ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மீன் எடுத்து அதில் வச்சிடலாம். இந்த மாதிரி இப்போ அடுப்பை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் மீன் நம்ம கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். பொறுமையாகவே நம்ம வறுத்துக்கலாம். அப்போனா மீன் நல்லா அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வேகும். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நம்மளுடைய சீலா மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிட்டில் செஃப் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.